ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் கீதா. இப்போ ஒரு சிம்பிளா ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வீட்டில் எல்லா வீட்லையும் அங்கங்க பேப்பரா கிடக்கும். என்ன பண்ணணும்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பட்டன் வச்ச ஃபைல் வாங்கிடுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ரொம்ப பக்தியா இருந்தீங்கன்னா சாமி படம் வச்சுடுங்க. அப்புறம் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, வருமான சான்றிதழ், டிசி எல்லாமே ஒரிஜினல் மட்டும் வச்சுடுங்க. மெதுவா சொல்லு. படம் ஒரிஜினல் மட்டும் வச்சுடுங்க. ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே. அப்போ வந்து நீங்க திடீர்னு எங்கேயாவது ஒரு இன்ட்ரி போனோம்னா டக்குன்னு தேடணும், இல்லை உடனே எடுத்துட்டு போயிடலாம். நான் அந்த மாதிரி தான். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிருக்கேன். நாயரு, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எல்லாமே ஒரிஜினல் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி இப்போ வீட்டில் ஒரு 10 பேர் இருந்தீங்கன்னா அம்மாவுக்கு தனியா, அப்பாவுக்கு தனியா, அண்ணனுக்கு தனியா, தங்கச்சி தனியா, தம்பிக்கு தனியா எல்லாம் போட்டு வச்சுன்னா எங்க போகும்போது டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போயிடலாம். நீங்க ஃபுல்லாக தேட வேண்டியதில்லை. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி அது கூட ஒரே ஒரு ஃபேமிலி போட்டோ ஒன்று, ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ ஒன்று வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் இதுலலாம் எனக்கு வேற சர்டிஃபிகேட் இல்லை, அதனால வைக்கல. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரிஜினலுக்கு இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஜெராக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைலு, ஜெராக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கணும். ஃபுல்லாக இந்த மாதிரி முக்கியமான பேப்பர்லாம் இப்போ இதில் ஒரிஜினல் இருக்குல்ல, அது ஃபுல்லாக காப்பியெல்லாம் இதில் இருக்கு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சுன்னா உங்களுக்கு பேப்பரே மிஸ் ஆகாது. வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளீனாக இருக்கும். வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயாவது ஒர்க் பண்ணீங்கன்னா அதில் உள்ள ஏசி, பிஎஃப் ஃபார்ம்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதுக்கு தனியாக ஒரு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். இப்போ எங்கேயாவது ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி ஏசி ஃபார்மு, ஸ்டாம்பு அது மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுக்கு தனியாக இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுன்னா உங்கள் பேப்பர் எதுவுமே ஒன்று கூட மிஸ் ஆகாது. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியாக போட்டு வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த ஒர்க் பண்ணுறது தனியாக, நம்ம படித்தது தனியாக, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேம்ஸுக்கு தனியாக, அந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே மிஸ் ஆகாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பர். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கவர் உடஞ்சிச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பர். பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைல் வாங்கலை. இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பர்லாம் மிஸ் ஆகுது. அப்புறம் இந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜெராக்ஸ் மட்டும் இருக்கும். அதாவது என்கிட்ட ஒரிஜினல் என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு எல்லாமே 2 மடங்கு ஃபுல்லாக ஒரிஜினல் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல்லாக 2 மடங்கு எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துருப்பேன். அப்பப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கடைக்கு ஓட வேண்டியல, வீட்டில் இருக்க டக்குன்னு எடுத்துட்டு எங்கேயும் ஒரு ரேஷன் கார்டு ரெடி பண்ணணுமா, ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போகணுமா, எங்கனாலும் இதுல இருந்து ஒன்று எடுத்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லா காப்பியுமே ரெண்டு செட்டு. நீங்கள் போனீங்கன்னா இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போனோன்னா ஜெராக்ஸ் கடை எதுவுமே தேட வேண்டியதில்லை. போனால் டக்குன்னு இருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்ப இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஜெராக்ஸ் கடைக்கும் அப்பப்போ போக வேண்டியதில்லை. மொத்தமாக கையில் காசுக்கும் போது ஒரு 100 200 கொடுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஒரிஜினலையும் சரி ஜெராக்ஸும் சரி ஒரு ஃபேமிலி போட்டோ வச்சுட்டா டக்குன்னு எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள் பேருக்கு ஃபைல் ரெடி பண்ணிங்கன்னா உங்கள் பேர் போட்டு வச்சுக்கிடுங்க.
உங்கள் பேருக்கு ஒரு ஃபைல் ரெடி பண்ணி உங்கள் பேர் போட்டு வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது என் பேர் போட்டு வச்சுருக்கேன், போட்டு சும்மா டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் அண்ணன் பேருக்கு தம்பி பேருக்கோ உங்கள் அண்ணன் பேருக்கோ தம்பி பேருக்கோ தங்கச்சி பேருக்கோ ரெடி பண்ணுறீங்கன்னா இந்த அவங்கவுங்க பேர் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நானாக தனியாக ரெடி பண்ணது. உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருந்ததுன்னா இந்த சேனலுக்கு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.